ಸರತ್ರನೇ ಇದೆ, ನಾನ್ ಬರಕ್ಕಾಗಲ್ಲ ಈಗ. என் பேரன் கூட ஸ்டேட்ஸ் போகும்போது மாதாஜி இங்க வந்துட்டு போனா, ஒரு சாமி சிலை வாங்கிட்டு போனா. அது ப்ராப்ளமா போச்சு. நான் கிருஷ்ணகிட்ட உட்காந்து ஏர்போர்ட்ல வேண்டிக்கிட்டேன் மாதாஜி. நிஜமாவே சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிட்டு அவன் போயிட்டான் மாதாஜி. இதெல்லாம் நிஜமாவே அதிர்ஷ்டம் தான் மாதாஜி. கிருஷ்ணர்கிட்டே வேண்டிக்கிட்டேன், நான் எப்படியாவது அவனுக்கு சரியா அவன் சந்தோஷமா போய் சேரணும் போயிடணும். மாதாஜி பேர்ல கோயில் அர்ச்சனை பண்ணினேன் மாதாஜி. உங்கள்கிட்ட நட்சத்திரம் கேட்கலான்னு நினைச்சேன். ஆனா என்ன சொல்லுவாங்களோன்ட்டு நான் நட்சத்திரம் கேட்காம பேர்லயே அர்ச்சனை பண்ணிட்டேன் மாதாஜி. யாருக்கு மாதாஜி? ராதிகா மாதாஜிக்கு. ராதிகா மாதாஜி எனக்கு கூட தெரியாது மாதாஜி. நான் பேருக்கே அர்ச்சனை பண்ணி இது பண்ணிட்டேன். நீங்க மனஸ்பூர்த்தியா ஒரு மாலை பண்ணுங்க மாதாஜி, அதை விட வேற எதுவுமே. டெய்லி பண்ணிக்கிட்டா இருக்கிறேன் மாதாஜி. அவ்வளவுதான். எக்ஸ்ட்ரா ஒண்ணு பண்ணிக்கிட்டா இருக்கிறேன். பெட்டரா இருக்காங்களா மாதாஜி? நான் 2 வாரத்தை தான் பேசினேன் மாதாஜி. அதை வச்சு என்னால எதுவுமே கன்க்ளூட் பண்ண முடியல. எனக்கு என்னன்னா, அவங்க நிறைய பேசி அவங்க வீட்லயும் தப்பா நினைச்சிடக்கூடாது இல்ல, இது என்ன இவங்க இவ்வளவு தொந்தரவு பண்றாங்களே அப்படின்னு அவங்க நினைச்சிடக்கூடாது இல்லையா? பேசிக்கலி ஒருத்தவங்க சங்கடத்துல இருக்கும்போது நாம ஆன வரைக்கும் கொஞ்சம் அவங்கள ஃப்ரீயா இருக்கிறதுக்கு விட்டுடணும் நாம இல்லையா? எதுவுமே தெரியாது நமக்கு, அங்க சுச்சுவேஷன் என்னன்னு தெரியாது. அதனால நம்ம 2 வாரத்தை தான் பேசினேன். அதுவும் இவங்க அந்த விஜயகுமாரி மாதாஜிக்காக தான் பேசினேன். அதுக்கப்புறம் அது கூட இப்ப கேன்சல் ஆயிடுச்சு. அவங்க கொரியர்ல தான் அனுப்புறாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்களாலையும் போய் பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எதுவுமே சொல்லல. பட் அதுக்கப்புறம் அவங்க பொண்ணுதான் பேசினாங்க, இல்ல வேண்டாம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு. நானும் நம்ம நிறைய ஃபோர்ஸ் எல்லாம் பண்ண முடியாது யாருக்கும் இல்லையா? தட் இஸ் நாட் ரைட். லெட் தெம் டேக் தேர் ஓன் டைம். நல்லா ரெஸ்ட் எடுக்க. இல்லைன்னா அவங்க ரெஸ்டே எடுக்க மாட்டாங்க மாதாஜி. மாதாஜி சீக்கிரம் சரியா போயிடுது மாதாஜி. நல்லா சரியா போயிடும். இட்ஸ் அ கியூரபிள் ஒன்லி தான். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்னன்னா அவங்க டைம் எடுத்துட்டு அதை இது பண்ண முடியும். ஓகே. இப்போ பகவான் 16,108 மனைவிமார்களை திருமணம் செய்து கொள்ளது இல்லையா? அதெல்லாம் நாம பார்க்கணும். டாக்ஸ் பிட்வீன் கிருஷ்ணா அண்ட் ருக்மணி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदासि वापदालिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाशरि गौर भक्तवृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. कनेक्ट అయిపోతుంది. ఎవరికి వేస్తే నా వల్ల చెప్తున్నాను. பத்மா மாதாஜி எங்க? பிரேமா மாதாஜி காணோம். அது எங்க குரலே கேட்கலையே. சொன்னேன் மாதாஜி, நமஸ்காரம் மாதாஜின்னு சொன்னேன். அப்படியா? சரி ஒரு நிமிஷம், நான் உள்ள போயிடுறேன். அங்க இருந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஒரு நிமிஷம். நீங்க யாரும் டிஸ்கனெக்ட் பண்ணிடாதீங்க. ஓகே.
நாம் இன்னைக்கு 60வது அத்தியாயத்தை படிக்க போறோம் இல்லையா? டோட்டலி 90 இல்லையா? இந்த ஆமாங்க மாதாஜி, 90 தான். இப்போ 2/3, அதாவது 2 பாகம் முடிச்சிருக்கோம், இன்னும் ஒரு பாகம் இருக்கு. 90 இந்த தான். 60 2 30 பாகம் இருக்கு மாதாஜி. இன்னும் 30 இருக்கு. அது முடிஞ்ச பிறகு நம்ம சைத்தன்ய சரிதாமிர்தம் இன்னொரு ரிவிஷன் நம்ம பண்ணலாம். அதுதான் பண்ணலாம் Okay. மாதாஜி. ஓகே, அதுதான் இன்னமும் படிச்ச மாதிரியும் தெரியல மாதாஜி, மறந்து போகுது. அது ஒரு PhD இல்ல மாதாஜி, அவ்வளவு சுலபத்துல வந்து மைண்ட்ல வச்சுக்க முடியாது. அது எவ்வளவு படிச்சாலுமே இப்ப பக்தி ரசாமிரத சிந்து மாதிரிதான், நிறைய விஷயம் இருக்கு மாதாஜி. நிறைய விஷயம் இருக்கு மாதாஜி. நமக்கு ஆதி புரிஞ்சது. லீலையில நிறைய இருக்கு மாதாஜி. ஓ, திருப்பி அதை நான் இன்னொரு இன்னும் தடவை உங்க கூட படிக்கிறேன் பாரு, அவ்வளவுதான். நான் படிக்கிறதே படிக்கிறது இல்ல நானு. அதாவது படிக்க கூடாதுன்னு இல்ல, அதுக்கு நான் டைம் ஒதுக்குறது இல்ல. தட்ஸ் வாட் ஐ எம் திங்கிங். ஆனா உங்களோட படிக்கும்போது என்னால படிக்க முடியாது. ஆனா இந்த காலையில நம்ம படிச்ச இந்த சாப்டர்ல நல்ல திருப்பி முதல்ல இருந்து படிக்கலாம் மாதாஜி. முதல்ல இருந்தே படிக்கலாம் ஆதி லீலையில இருந்து. இன்னைக்கு காலையில நம்ம அந்த 3 நிலைகள் எல்லாம் படிச்சோம்லாம், அதெல்லாம் நல்ல தெளிவா இருந்தது. அதான் படிச்சாதான் அது தெளிவு வரும், படிக்கலன்னா தெளிவு வராது. ஓகே, ஹாம்சினி, ஹலாதினி, சாத்விக் இதெல்லாம் மாதாஜி ஃபர்ஸ்ட் கேண்டோல இருக்கிறதெல்லாம் அதுல இருக்கும் மாதாஜி. ஆதி லீலையில ஃபர்ஸ்ட் கேண்டோல இருக்கிறது இருக்கா? ஓகே, அந்த விசர்க்கம் 9 சொல்வீங்கல்ல மாதாஜி, விசர்க்கம், சர்க்கம், போஷணம், அதெல்லாம் அதுல இருக்கு மாதாஜி. ஓகே ஓகே, குட். அதே மாதிரி அந்த கதையாவும் இருக்கு மாதாஜி. இந்த சாட்சி கோபால் கதை எனக்கு தெரிஞ்சு, அதாவது third சைத்தன்ய சரிதாமிர்தம் எப்படி இருக்குன்றத எனக்கு உணர்ற வரைக்கும் நான் சொல்றேன். அதாவது ஒரு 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 ரிலேஷன்ஷிப், அடுத்து வந்து உரையாடல் இல்லையா, ஒரு கதை, அப்படிதான் இருக்கு. தத்துவங்கள் வந்து எங்கேயாவது வந்து சைத்தன்ய மகாபிரபு அப்புறம் சொல்ற கண்டினியூஷனும் அவ்வளவுக்கா ஃபர்ஸ்ட் இதுல எல்லாம் இருக்காது மாதாஜி. கண்டினியூஷனா இருக்காது மாதாஜி. இதுலயாவது சாட்சி கோபால் கதை அப்படி கண்டினியூஸா இருக்கு. அது விட்டு விட்டாதான் மாதாஜி இருக்கும். ஆமா, அந்த தத்துவங்கள் கூட கஷ்டமான தத்துவங்கள் இல்ல மாதா. ஆனா எல்லாமே உரையாடல் மாதிரி தான் இருக்கு. சிம்பிள் தத்துவங்கள் தான், எல்லாம் உரையாடல் மாதிரியே தான் இருக்கு. அதுல அந்த லாடு வந்து மயக்கம் போட்டு விழுற அந்த இதெல்லாம் அடிக்கடி அந்த இதெல்லாம் வித்தியாசமா பரவச நிலை. ஏன் நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம முதல் பாகத்துல பார்த்தோம் இல்லையா, ஜெகநாதரை பார்த்த உடனே அவர் மூர்ச்சையாக்கி விடுகிறார் இல்லையா. அதுக்கப்புறம் சர்மமோம பட்டாச்சாரியா வந்து என்ன பண்றார், அவரால வந்து அந்த உடல்ல ஏற்படக்கூடிய அந்த அறிகுறிகள், தெய்வீகமான அறிகுறிகளை அவரால வந்து கண்டுபிடிக்க முடியுது. அப்படின்னா ஒருத்தருக்கு ரியலியே அந்த காட் கான்சியஸ்ல வந்து அவங்க வந்து தன்னை மறந்த நிலையில இருக்கிறாங்களா இல்லையான்றது வந்து ஒரு, அதாவது உள்ளதை உள்ளபடி அறிந்த மனிதனால வந்து சுலபமா புரிஞ்சுக்க முடியும். சோ ஹி பீங் எ செயின்ட்லி பர்சன் வேற இல்லையா, யாரு சர்வமும் பட்டாச்சாரியா, அவரால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இவர் பிராணன் இருக்கா இல்லையான்றது எல்லாமே வந்து அவர் மூக்காண்ட வச்சு கூட பாக்குறாரு இல்லையா. பஞ்ச வச்சு பார்க்கும்பொழுது அது ஆடும்போது ஓகே இவருக்கு சுவாசம் இருக்கு அப்படின்னு அவர் நினைச்சுக்கிறார். அப்புறம் நம்ம அவங்க மாதாஜி ஆதி லீலையில வந்து நித்யானந்தர் இவரு அத்வைத்தர் அந்த கதையெல்லாம் வரும் மாதாஜி, நல்லா இருக்கும் அதெல்லாம். நித்யானந்தர் இது ரொம்ப அவதூத்தர், அவர் செய்யறதெல்லாம் தமாஷா இருக்கும் மாதாஜி அதுல. கரெக்ட் இல்லையா, அதாவது சாதத்தை எடுத்து போட்டுடுவார், விட்டுட்டு போயிடுவாங்க மாத இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் பிருந்தாவனம்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ கூட்டிட்டு போவாங்க மாதாஜி. அதெல்லாம் நல்லா இருக்கும் மாதாஜி. அப்புறம் அந்த குச்சியை உடைச்சு போடுறது அப்படின்னா ஏகதண்டி கிடையாது, அது வந்து தேர்ட் காண்டோல. அது வந்து இது மத்திய லீலையில. ஆதி லீலையில நல்லா இருக்கும். அப்ப இன்னொரு வாட்டி படிக்கும் போது உங்களுக்கு அது ரிவிஷன் ஆயிடும்.
இல்லையா? இப்ப நீங்க அதாவது பாகவதம் வந்து நீங்க பக்தி வைப படிக்கும்போதுனால செகண்ட் பார்ட் படிக்கும்போது இன்னொரு நல்ல ரிவிஷன் வந்துடும் உங்களுக்கு. ஆல்ரெடி உஷா மாதாஜியும் அப்புறம் செல்வம் சண்டே பிரபுவும் வேற ரிவிஷன் எடுக்கிறாங்கல்ல மாதாஜி, அதனால அது ஓரளவு தெரியுது. ஆனா Yes. இது சைத்தன்ய சரிதாமிர்தம் அந்த கிளாஸ்ல படிக்கிறதோட சரி மாதாஜி. அதனாலதான் ஐ வில் டேக் இந்த கிருஷ்ணா புக் முடிஞ்ச உடனே ஐ வில் ஸ்டார்ட். எடுங்க மாதாஜி, எடுங்க மாதாஜி. ஆரம்பத்துல இருந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து எடுங்க. கரெக்ட். வாரத்துக்கு ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் எடுத்தா கூட போறோம் உங்களுக்கு, இல்லையா? சோ அது வந்து உங்களுக்கு அது நல்ல ஒரு கிராஸ்பிங் இருக்கு. மாதாஜி இந்த புக் இந்த இந்த இதுக்கு கிருஷ்ணா இந்த ஆமா இந்த கிளாஸ்லயே எடுத்துக்கலாம். ஓகே. டாக்ஸ் பிட்வீன் கிருஷ்ணா அண்ட் ருக்குமணி சிட்டியா இருந்திருக்காங்கிறது தெரியுது மாதாஜி. நித்யானந்தர் தான் அவ்வளவு பெரிய இதா இருந்திருக்காரு அவரு. அதே மாதிரி பகவான் தன்னை எப்ப பார்த்தாலும் ரொம்ப பணிவா தன்னையே முட்டாள், நான் ஒரு முட்டாள், எனக்கு ஒண்ணும் தெரியல அப்படின்னு அந்த சிம்பிளிசிட்டியே நம்ம கத்துக்கிறோம் மாதாஜி. அதுதான் அதுல நம்ம என்ன கத்துக்கணும்னா, நமக்கு எப்பவுமே அந்த கர்வம் என்பது வரக்கூடாது. எனக்கு எல்லாம் தெரியும். அதுதான் அந்த கருத்தை நாம எடுத்துக்கணும். அதுல இருந்து அவர் சிம்பிள்னா அது ஷோகேஷுக்கோசரம் சொல்றது கிடையாது. சோ இங்கேயும் வந்து உரையாடல் அப்ப வந்து அவரும் வந்து என்ன சொல்வார், அதாவது எனக்கு இவர் தாரியார் இவர் சொல்வாரு மாதாஜி, உனக்கு நான் சொல்றது ஒண்ணும் புரியலையா, பேசாம இருக்கு கேட்டதுக்கு சொல்வாரு, நான் எனக்கு தெரியாது, நான் ஒரு முட்டாளு, எங்க குரு வந்து எனக்கு இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் தான் சொல்ல சொல்லியிருக்காரு, நான் அதெல்லாம் அப்படிம்பாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த இடம் நான் ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருந்தது. அவர் சொல்லிட்டு இப்ப அவரு விளக்குறாரு, அவருக்கு அவ்வளவு விவரமா. இல்லையா? இதெல்லாம் நீங்க யூ கேன் டிஸ்கஸ், யூ கேன் டேக் சம் குட் பாயிண்ட்ஸ். உங்களுடைய பாகவதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓபன் புக் டெஸ்ட்ன்றது இந்த 19 அத்தியாயம் ஆன பிறகு வரும். ஓபன் புக் அப்படின்னா புக்கை ஓபன் பண்ணி வச்சுக்கிட்டு கொஸ்டின் பேங்க்ல இருந்து தான் கொடுப்போம். அந்த கொஸ்டின் பேங்க்ல இருக்கிறத வந்து இதுக்கு ஆன்சர் வந்து எங்கெங்க இருக்குன்னு ஆல்ரெடி நீங்க அந்த கொஸ்டின் பேங்க் வச்சு நீங்க ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாக்கா பார்த்து நீங்க வந்து எழுதிக்கலாம். ஓகே. சோ அந்த மாதிரி நம்ம அதுக்கு ரெஃபரன்ஸ் இதெல்லாம் நீங்க வந்து சைத்தன்ய சரிதாமிர்தத்துல வீடியோ ஓபன் பண்ணி வச்சுக்கணும் மாதாஜி. அது கூட ஆமா, ஓபன் புக் டெஸ்ட்டுக்கு வந்து வீடியோ ஓபன் பண்ணி வச்சுட்டு தான் பண்ணணும். இல்லைன்னா வில் கிவ் அஸ் அன் அசைன்மெண்ட், இவ்வளவு நேரத்துக்குள்ள நீங்க சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துடலாம். ஏன்னா எனிவே நீங்க பார்த்துதான் எழுத போறீங்க. அதுக்கு நாங்க உங்களை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது, இல்லையா? அதுக்கு வீடியோ வேண்டாம் மாதாஜி. ஓகே ஃபைன். ஸோ வந்து கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் இடையில நடக்கக்கூடிய அதாவது பேச்சுவார்த்தை, உரையாடல், இல்லையா? சோ அவங்க 2 பேரும் மத்தியில என்ன பேசுறாங்க அப்படிங்கறத பார்க்கலாம். எஸ் பத்மா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. அத்தியாயம் 60. கிருஷ்ணரும் ருக்மிணியும் உரையாடுகிறார்கள். பிரம்மா முதல் எறும்பு வரையிலான உயிர்வாழிகளுக்கெல்லாம் எல்லா அறிவையும் வழங்குபவரான முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் ஒரு சமயம் ருக்மணியின் அந்தப்புறத்தில் வீற்றிருந்தார். ருக்மிணியும் அவளின் உதவியாளர்களான சேடியரும் பகவானின் சேவையில் ஈடுபட்டிருந்தார்கள். கிருஷ்ணர் ருக்மணியின் படுக்கையில் அமர்ந்திருந்தார். பணிப்பெண்கள் சாமரத்தால் அவருக்கு விசிறிக் கொண்டிருந்தார்கள். கிருஷ்ணர் ருக்மணியுடன் ஒரு ஆதர்ச கணவராக நடந்து கொண்டார். இது முழுமுதற் கடவுளின் உன்னதமான முழுமையான தோற்றம். சில தத்துவ ஞானிகள் பூரண சத்தியமான கடவுள் இதை செய்யலாகாது, அதை செய்யலாகாது என்று வரையறுத்து கூறுகிறார்கள். உன்னதமான பூரண சத்தியமாகிய கடவுள் மனித வடிவில் தோன்றுகிறார் என்பதையே அவர்கள் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. குறைபாடுகளை கொண்ட நம் புலனறிவால் கடவுளை நாம் அளந்து அறிவது இயலாத காரியம். அவர் எல்லாம் வல்லவர், எங்கும் நிலைத்திருக்கும் புருஷோத்தமர். அவர் தமது உன்னதமான சித்தத்தால் பிரபஞ்சம் முழுவதையும் படைத்து காத்து அழிப்பது மட்டுமன்றி உயரிய நோக்கங்களை பூர்த்தி செய்வதற்காக சாதாரண மனிதனாக அவதரிக்கவும் வல்லவர். பகவத்கீதையில் கூறப்பட்டிருப்பது போல் மனிதர்கள் தம் தர்மத்திலிருந்து விலகும் போது அவர் அவதரிக்கிறார். அவ்வாறு தோன்றும்படி எந்த புறசக்தியும் அவரை கட்டாயப்படுத்துவதில்லை. மனித நாகரிகத்தின் வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் சக்திகளை அழித்து மானுட தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக அவர் தம் இச்சையால் தம் உள்ளுரை சக்தியுடன் அவதரிக்கிறார்.
இது புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளின் லீலா வினோதம். இவ்வாறாக அவர் தம் நித்தியமான உருவில் யது வம்சத்தில் கிருஷ்ணராக அவதரித்தார். ருக்மணியின் மாளிகை அற்புதமாக அமைந்திருந்தது. அறைகளின் உட்கூரைகளை ஜரிகைகள் இழைக்கப்பட்ட முத்து விதானங்கள் அலங்கரித்தன. தரமிக்க மணிகளின் பிரகாசத்தால் அரண்மனை ஒளிபெற்று விளங்கியது. மல்லிகை போன்ற மணமிக்க மலர்கள் நிறைந்த பல பூங்காக்கள் அங்கிருந்தன. அம்மலர்களின் நறுமணத்தை நாடி வண்டுகள் அவற்றை சுற்றி ரீங்காரமிட்டன. இரவில் இதமான நிலவொளி சாளரங்களின் வழியே அறைகளினுள் படர்ந்து இன்பமூட்டியது. பாரிஜாத்த மலர்கள் அடர்ந்திருந்த மரங்களை தென்றல் காற்று மெதுவாக அசைத்த போது அம்மலர்களின் நறுமணம் எங்கும் பரவியது. மாளிகையின் அறைகளில் கனல் விட்டு கொண்டிருந்த தூபங்களிலிருந்து எழுந்த புகை சாளரங்களின் வெளியே வெளிப்பட்டு எங்கும் நறுமணத்தை பரப்பியது. அறைகளில் இருந்த மெத்தைகளின் மேல் பாலின் நுரை போன்ற வெண்மை நிறத்திலான துணிகள் விரிக்கப்பட்டிருந்தன. படுக்கைகளும் பாலின் நுரையைப் போலவே மெத்தென்றிருந்தன. இத்தகைய சூழலில் கிருஷ்ண பரமாத்மா வசதியாக அமர்ந்து ருக்மணி தேவியும் பணிப்பெண்களும் அளித்த சேவைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மூணு பேராகிராஃப்ல ரொம்ப அழகாக வந்து ஒரு, அதாவது பகவானுடைய ஆற்றலை நாம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். 3rd பேராகிராஃப்ல வந்து அவர் வந்து 16,108 மனைவிமார்களுக்கு ஒரே போல அரண்மனை இல்லையா, அந்த அரண்மனை வந்து எவ்வாறு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த 3rd பேராகிராஃப்ல இருந்து நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி பகவானுடைய இயற்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறது வந்து 2nd பேராகிராஃப்ல தெரிஞ்சுக்கிறோம். சோ முதல் பேராகிராஃப்ல வந்து 2 பேருக்குமே வந்து மத்தியில வந்து உரையாடல் இல்லையா, அதாவது ஒன்ஸ் அப்பான் ஏ டைம், ஒரு காலம் இல்லையா. சோ இப்போ அவர் 16,108 மனைவிமார்கள், 16,108 விரிவங்கங்கள், 16,108 மாளிகைகள், இப்படி எல்லாம் அதாவது ரத்தினங்களாலும் சுய ஒளி பெற்றது இல்லையா. நம்மள மாதிரி இந்த மின்சாரம் பட்டனை தட்டினாதான் எரியும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. சோ இயற்கையிலேயே வந்து ஒளி ஊட்டக்கூடிய அத்தகைய ஒரு மாளிகைகள் எல்லாமே பகவானுடைய கைங்கரியத்தால வந்து பகவானுடைய ஆற்றலினால் வந்து அது வந்து படைக்கப்பட்டது இல்லையா. சோ அங்கே ருக்மணி தாயார் வந்து அதாவது கிருஷ்ணர் வந்து அந்த படுக்கை மீது அமர்ந்திருக்கிறார். ருக்மணி தாயாருடைய படுக்கை மீது அமர்ந்திருக்கிறார். தாயாரும் அவருடைய பணிப்பெண்களை கொண்டு அவருக்கு வந்து பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் இந்த கான்டெக்ட், இந்த 3 பேராகிராஃப்ல நம்ம பாக்குறதே. ஒரு ஒரு கணவன் என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள பாத்தீங்கன்னாக்கா நிறைய உரையாடல்கள் இல்லையா, ஒருத்தர் வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்றது, ஒருத்தர் ஒரு விஷயத்த வந்து எவ்வாறு அவர் புரிந்து கொள்கிறார். சோ சிலது எல்லாமே வந்து எல்லாருக்கிட்டையுமே நம்ம சொல்ல முடியாது இல்லையா. சோ நம்ம கூட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தான் இருக்கிறோம் இல்லையா. இப்ப நம்ம குழந்தைங்களே சிறு தவறுகள் செய்தால் அதை வந்து கணவன் இடத்துல வந்து சொல்லக்கூடிய விதம், மனைவி வந்து அதாவது நாசுக்கா சொல்லி அந்த பிள்ளைய வந்து கண்டிக்கணும்னு சொல்லுவாங்களே தவிர மத்தபடி வந்து வேணும்னே அந்த பிள்ளையை அகைன்ஸ்டா சொல்ல மாட்டாங்க. தாய் என்பவளுடைய அன்பு வந்து அந்த இடத்துல பிள்ளைக்கு வந்து இவ்வாறுதான் வழங்கப்படும். ஆனா கணவனும் வந்து அது சொல்லக்கூடிய விதத்தை வச்சு அது எவ்வளவு முக்கியத்துவம், எவ்வளவு வந்து தவறு, இதெல்லாம் வந்து அந்த டெப்த் மட்டும்தான் எடுத்துப்பாரு அவர் வந்து. இல்லைன்னா அவர் வந்து அவருடைய வானிலை அவர் வந்து கையாண்டாருன்னா பிள்ளைங்க வந்து அடிதான் படுவாங்க இல்லையா. சோ இப்படி இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல வந்து எத்தனையோ விதமான உரையாடல்கள் என்பது கண்டிப்பாக நிகழும் இல்லையா. அன்றாடம் நடக்கக்கூடிய, அதாவது வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நாம அசை போடுகின்றோம். சோ அதுல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்றதே ஒரு அதை பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட் மாதிரிதான் எல்லாமே இல்லையா. 2 பேருமே வந்து ஒரு ஃப்ரெண்டாகத்தான் இருக்க முடியும். ஃப்ரெண்ட்லி நேச்சர் இருந்தாதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து கடைசி வரைக்குமே வந்து ஒரு நல்ல நிலையில போக முடியும். அங்கே அன்பு என்பது இருக்கணும். சோ அந்த அன்பு இருந்தால் ஒழிய இருவருக்கு மத்தியில வந்து அதாவது அந்த உறவு முறை வந்து கடைசி வரைக்கும் செல்லும். இதற்கு உதாரணம் நம்ம அதாவது கிருஷ்ண பரமாத்மாவே வந்து 16,108 மனைவிமார்கள், ஒவ்வொரு இடத்துலயுமே அவர் வந்து ஒரே சமயத்துல வந்து அவர் வந்து இருந்திருக்கார் இல்லையா. சோ அதனால ஹென் பெக்டு ஹஸ்பண்ட் அப்படின்னு வந்து இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. அப்படின்னா
கணவன் மனைவிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கணவன் சொல்வதை மனைவி கேட்பதும், மனைவி சொல்வதை வந்து கணவன் கேட்பதும், இருவருக்கு இடையிலே பரஸ்பர ஒற்றுமை இருப்பதும் இதெல்லாமே மிக மிக முக்கியமானது. அது வந்து சாதாரணமா ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு இருக்க வேண்டிய குவாலிட்டிஸ். இவந்தோ அவர் தெய்வீகமான நிலையை கொண்டவராக இருக்கும் பொழுது பகவான், ஆனால் ஒரு இந்த மனித உருவத்துல வரும் பொழுது அவர் எவ்வாறு மனிதனாக இருக்கக்கூடியவன் வந்து தன்னுடைய மனைவிடத்துல வந்து அன்பு பாராட்டுங்கள் எல்லாமே அவர் எவ்வாறு செய்கின்றார்களோ அதே போலதான் பகவானும் அந்த இடத்துல வந்து இருப்பார். ஐ திங்க் நீங்க எல்லாரும் கல்கருடன் டெம்பிள் கூட போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அந்த இடத்துல அந்த பிரீஸ்ட் வந்து சொன்னது என்னன்னா, அதாவது அனிருத்னன், பிரத்யும்னன் இவங்க எல்லாருமே இருக்காங்க. சோ பகவான் அங்க வந்து தாயாருக்கு தான் முதல் ஸ்தானமே கொடுத்திருக்கிறது, லட்சுமி தாயார். அங்கே தாயார் என்ன சொல்கிறார்களோ அதேபடிதான் பகவான் கேட்பார். இங்க நீங்க போனீங்கன்னா கூட அந்த பிரீஸ்ட் அதை தான் சொல்லுவார் அந்த இடத்துல. சோ அப்போ இறைவனுடைய இதை வந்து ஒரு சிம்பிளான ஒரு லாஜிக் படி பார்க்கும்பொழுது கூட அந்த இடத்துல மனைவியினுடைய சொல்லை வந்து கணவன் கேட்கக்கூடிய அந்த நிலை இறைவனிடத்திலிருந்தே வந்திருக்கின்றது என்பதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? சோ ஆனா அந்த மனைவி கூட யாரு? பகவானுடைய இதுல இருந்து பார்க்கும்பொழுது அவருடைய அந்தரங்க சக்தி இல்லையா? அப்படின்னா அவருடைய இன்னொரு ரூபம் தான் அவர்கிட்ட இருந்து தான் அதை கேட்டுக்கிறார். ஆனா நமக்கு அப்படி கிடையாது இல்லையா? இருவருமே ஒற்றுமையாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ தி டினைன் இன்கார்னேஷன் ஆஃப் காட். பகவான் வந்து இந்த பிரபஞ்சத்துல அவதரிக்கிறத வந்து யாரும் ஏற்றுக்கொள்றது இல்ல. அதாவது கற்பனை தத்துவவாதிகளால வந்து ஏற்றுக்கொள்ள முடியறது கிடையாது. மேலும் சுப்ரீம் அப்சல்யூட் ட்ரூத் இஸ் த அதாவது மனித ரூபத்துல வந்தா அவரை வந்து கடவுள் வந்து அவர் வந்து கடவுளே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆக்சுவலி த ஃபேக்ட் இஸ் டிஃபரெண்ட். காட் கேனாட் பி சப்ஜெக்ட் டு அவர் இம்பர்ஃபெக்ட் சென்சுவல் ஆக்டிவிட்டிஸ். இது ரொம்ப முக்கியமான ஒரு பதம். ஆக்சுவலி நம்முடைய குறையுடைய புலன்களால இறைவனுடைய ஆற்றலையும் இறைவனுடைய வல்லமையும் புரிஞ்சுக்கிறது மிக மிக அரிதானது. ஓரளவுக்கு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுவும் நம்முடைய இடைவிடாத முயற்சி பிளஸ் அதுல வந்து ஈடுபாடு இல்லையா, அதை தெரிஞ்சுக்கணும்ன்ற உந்துதல், அதற்கான பக்தி, இதெல்லாமே நம்ம செயல்படும் பொழுதுதான் பகவானை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு ஓரளவுக்கு நமக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். முழுமையாக யாராலுமே பகவானை வந்து புரிந்து கொள்ள முடியாது. அதுவும் நம்ம இந்த கற்பனையால, அதாவது நான் டிவோட்டிஸால சுத்தமா எதுவுமே புரிஞ்சுக்கவே முடியாது. இஸ் ஆல் பவர்ஃபுல் இல்லையா? எல்லா வல்லமையும் புரிந்தவர், ஆம்னி பிரசன்ட், எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடியவர் அவர். சோ அண்ட் பை ஹிஸ் சுப்ரீம் வில், அவருடைய உயர்ந்த ஆளுமை அந்த மனசினால he can not only create, maintain and annihilate the whole cosmic manifestation, but can also descend as an ordinary human being to execute the highest mission. அவர் இந்த கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையா இருக்கும் பட்சத்திலையும் அவருடைய சம்மம் போனம் இல்லையா, ஜென்மாதஷேதக. சோ அவர் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற அந்த செயல்களை வந்து அவர் செயல்படுத்தினாலும் அந்த விஷயத்துல இருந்து அவர் பிரம்மாவாகவும் விஷ்ணுவாகவும், அதாவது காரணம் க்ஷீரோதகசாய் விஷ்ணுவாகவும், அடுத்து வந்து சிவபெருமானாகவும் இருந்து இந்த செயல்களை எல்லாம் அவர் செய்தாலும் கூட அதோட சேர்ந்து மேலும் என்ன செய்யறார்? அவர் வந்து மனித ரூபத்திலுமே வந்து இந்த பிரபஞ்சத்துல அவதரிக்கிறார். இந்த மனித ரூபத்துக்கு வர வேண்டிய காரணம் இங்கே அதர்மம் தழைத்தோங்கி தர்மம் வந்து சீர்குலைந்து பக்தர்களுக்கு அநேக துயரங்கள் வந்து அடையும் பொழுது பகவான் வந்து அவதரிக்கிறார் இல்லையா? அதுவும் பூதாயினுடைய முறையிட்டால் சோ பிரம்மர் எல்லாருமே அந்த பார்க்கடல் ஓரம் சென்று க்ஷீரோதகசாய் விஷ்ணுவிடத்துல பிரார்த்திக்கிறார்கள். பகவானும் நான் அவதரித்து இதெல்லாம் அதாவது இதெல்லாம் அழித்து தர்மத்தை நிலையாட்டுவேன் என்ற அந்த உறுதிமொழியை அவங்களுக்கு கொடுக்கிறார். அதுதான் ஹையஸ்ட் மிஷன் இல்லையா, உயர்வான எண்ணம். As stated in the Bhagavad Gita, whenever there are disturbance, இல்லையா, பரித்ராணாய சாதுனா விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாய சம்பவாமி யுகே யுகே இல்லையா, டிஸ்கிரிபன்சிஸ், அதாவது மனிதன் தன்னுடைய கடமைகளை எல்லாம் செய்வதற்கு எங்கே வந்து அவனால செயலாக்க முடியாமல் போகின்றதோ, சோ he descends, யாரு? பகவான் வந்து இறங்கி வருகிறார். he is not forced to appear இல்லையா? நம்மளுடைய துயரங்களை துடைக்கிறதுக்காக தான் பகவான் இங்க வர்றார். யாருடைய அதாவது உந்துதலாலேயோ அதனால வர்றதே கிடையாது. நமக்கு துயர் இருக்கு, அதை நீக்கிறதுக்காக தான் பகவான் வரார். பட் he descends by his own internal potency இல்லையா? அவர் இறங்கி வர்றது, சோ அவரை வந்து யாரும் படைக்கிறது கிடையாது, அவரே இறங்கி வருகிறார் தன்னுடைய அந்தரங்க சக்தியால இல்லையா? சோ அதனால வந்து இந்த இடத்துல தர்மத்தையுமே ஸ்தாபிக்கிறது
மேலும் அதர்மவாதிகளை அழிக்கிறது இல்லையா. சோ இந்த ஹியூமன் சிவிலைசேஷன்னாக்க மனித நாகரிகத்தினுடைய நிலையை வந்து மீண்டும் ஸ்தாபிக்கப்பட வேண்டும் இல்லையா. இந்த கோட்பாடுகள் எல்லாமே, அதாவது தர்ம நெறிகள் பிரகாரம் அவர்கள் செயல்பட வேண்டும். இன் அக்கார்டன்ஸ் வித் திஸ் பிரின்சிபல் ஆஃப் டிரான்சென்டல் பாஸ்ட் டைம்ஸ். ஸோ இதுக்காக அவர் நிறைய லீலைகள் எல்லாம் பண்ணுவார். அதனால அவர் வந்து he descended in his eternal form தான், நித்தியமான ரூபத்துல இருந்து தான் வந்து எது குலத்துல வந்து தோன்றினதாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுகிறது. ஸோ இப்போ அந்த மாளிகையினுடைய அழகான வர்ணனை இல்லையா, ரத்தினங்கள், அதுக்கப்புறம் வந்து முத்து மாலைகள், இதெல்லாம் இதனால அலங்கரிக்கப்பட்டிருக்கு. ஸோ உள்ள மல்லிகை, சாமல்லி, இந்த மலர்களால வந்து நறுமணம் வந்து கவழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா. அந்த மேலும் அவங்களுடைய தோட்டத்துல பாரிஜாத மலர்களுடைய செடி வந்து நிறையவே இருக்கு. அதுவும் வந்து அது அந்த காற்று, தென்றல் காற்று வீசும்போது அது வந்து நம்ம அந்த இந்த என்ன சொல்லுவோம், அது ஜன்னலாண்ட இருக்கக்கூடிய சிறு சிறு துளைகளா இருக்கக்கூடிய அந்த இதுல இருந்து அதுக்குள்ள இருந்து அந்த நறுமணம், ஓகே சாளரம், ஓகே, அதுக்குள்ள இருந்து அது வருது, அந்த நறுமணம் கமழுகின்றது. சோ இப்படி அங்க வெண்மையான துணிகளை கொண்டு இந்த இது வந்து பெட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரப்பப்பட்டிருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. சோ இந்த நிலையில கிருஷ்ணர் வந்து நல்லா கம்ஃபர்டபுளான, நல்லா அவர் வந்து ஒரு நல்ல அவருக்கு எப்படி போஸ்டர்ல இருக்கணுமோ அந்த மாதிரி நிலையில ரொம்ப ரிலாக்ஸா அவர் வந்து படுத்திருக்கார். ஆக்சுவலி அங்கே ருக்மணி தாயார் அவருக்கு சேவை புரிந்து கொண்டிருக்கிறார் அவருடைய பணிப்பெண்களோட சேர்ந்து. சோ ரொம்ப அழகான வர்ணனை. எஸ் புஷ்பா மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தம் கணவரான முழுமுதற் கடவுளுக்கு சேவை செய்வதில் எப்போதும் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்த ருக்மணி தேவி பணிப்பெண்ணின் கையில் இருந்த சாமரத்தை தன் கையில் பெற்றுக்கொண்டு பகவானுக்கு தானே விசிறினாள். சாமரத்தின் கைப்பிடி தங்கத்தால் செய்யப்பட்டு விலை உயர்ந்த மணிகள் பதிக்கப்பட்டு அழகுடன் விளங்கியது. அது உயர் ரக மணிகள் பதிக்கப்பெற்ற மோதிரங்களை அணிந்திருந்த ருக்மணியின் கைவிரல்களை சென்று அடைந்த போது மேலும் அழகுடன் மிளிர்ந்தது. ருக்மணியின் கால்களை அழகுபடுத்திய சலங்கைகளும் ஆபரணங்களும் அவள் அணிந்திருந்த ஆடையின் மடிப்புகளில் பட்டு மென்மையாக ஒலித்தன. அவள் தன் உயர்ந்த மார்பகங்களின் மேல் குங்குமத்தையும் மஞ்சளையும் பூசியிருந்தாள். அதனால் அவற்றிலிருந்து வெளிப்பட்ட சிவப்பு நிறத்தின் ஒளி அவளின் அழகை மேலும் அதிகரிக்க செய்தது. இடையில் மணிகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த மேகலையும் கழுத்தில் ஒளிமிக்க மணிமாலையையும் அவள் அணிந்திருந்தாள். எல்லாவற்றிற்கும் மேலாக அப்போது அவள் கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபட்டிருந்ததால் வயது வந்த மகளுக்கு தாயான பருவத்தை அவள் எட்டியிருந்தாலும் மூவுலகிலும் இணையற்ற உடல் அழகை பெற்றவளாய் விளங்கினாள். அவளின் சுருண்ட கேசமும் அழகிய காதணிகளும் புன்னகையுடன் கூடிய இதழ்களும் அவளின் முக அழகை மேலும் அதிகரிக்க செய்ததால் முகம் அமுதத்தை பொழிந்தது. அவள் நாராயணரின் பாத கமலங்களில் எப்போதும் சேவை செய்திருக்கும் லக்குமியே என்பது அப்போது தெளிவாக தெரிந்தது. கிருஷ்ணரும் ருக்மணி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணரும் ருக்மிணியும் துவாரகையில் புரிந்த லீலைகள் உயர் சிறப்புகள் மிக்க லட்சுமி மற்றும் நாராயணர் அருளிய காட்சிகளே என்று பேரறிஞர்கள் கருதுகிறார்கள். விருந்தாவனத்தில் ராதையும் கிருஷ்ணரும் புரிந்த லீலைகள் எளிய கிராமிய பாங்கில் அமைந்திருந்தன என்றால் துவாரகையில் அவற்றில் மெருகேறிய நகர்ப்புற அம்சங்களை நாம் காண்கிறோம். முன்பு ஒரு முறை நாரத முனிவர் ருக்மிணிக்கு ஒரு பாரிஜாத மலரை தந்தபோது கிருஷ்ணரின் மற்றொரு மனைவியான சத்யபாமா அவளிடம் பொறாமை கொண்டு தனக்கும் அது போன்ற மலர் வேண்டும் என்று கிருஷ்ணரிடம் கேட்டார். ஒரு முழு பாரிஜாத மரம் தருவதாக கிருஷ்ணர் வாக்களித்த பின்பே சத்யபாமா சமாதானம் அடைந்தாள். கிருஷ்ணர் அப்படியே செய்தார். சொர்க்கலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு அந்த மரம் கொண்டு வரப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பின் சத்யபாமாவுக்கு ஒரு முழு பாரிஜாத மரம் தரப்பட்டதால் ருக்மிணியும் அதுபோல் ஏதாவது கேட்பாள் என்று கிருஷ்ணர் எதிர்பார்த்தார். ஆனால் ருக்மிணி அந்த சம்பவம் பற்றி எதுவும் கூறவில்லை. ஏனெனில் அவள் நிதான குணம் உடையவள். கிருஷ்ணருக்கு சேவை செய்வதில் திருப்தி காண்பவள். கிருஷ்ணர் அவளுக்கு சிறிது எரிச்சலூட்டி பார்க்க விரும்பினார்.
அவளின் அழகிய முகம் எரிச்சல் அடைவதைக் கண்டு கழிப்பதற்காக அவர் ஒரு திட்டம் தீட்டினார். கிருஷ்ணருக்கு 16,100 மனைவியருக்கு மேல் இருந்தாலும் அவர்கள் ஒவ்வொருவருடனும் குடும்ப பாங்கான அன்புடன் அவர் பழகினார். காதல் வசப்பட்ட மனைவி தன்னை குறை கூறும் வகையிலான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அவள் எரிச்சல் அடைவதைக் கண்டு கிருஷ்ணர் மகிழ்வார். இந்த நோக்கத்தோடு அவர் மிகுந்த அன்புடன் புன்னகைத்தபடி ருக்மிணியுடன் பேசலானார். ருக்மிணி சக்தி வாய்ந்த அரசனான பீஷ்மகனின் மகள் ஆவாள். எனவே இப்போது கிருஷ்ணர் அவளை ருக்மிணி என்றல்லாமல் அரசகுமாரி என்று அழைத்து பேசினார். அன்புள்ள அரசகுமாரியே, எனக்கு ஒரு விஷயம் மிகுந்த ஆச்சரியத்தை அளிக்கிறது. அரச வம்சங்களை சார்ந்த உயர்ந்த ராஜகுமாரர்கள் பலர் உன்னை மனம் புரிய விரும்பினார்கள். அவர்கள் செல்வத்திலும் கல்வியிலும் மிக்கவர்களாகவும் அரசர்களிடையே புகழ் பெற்றவர்களாகவும் அழகில் சிறந்தவர்களாகவும் பலம் மிக்கவர்களாகவும் எல்லா அம்சங்களிலும் சிறந்தவர்களாகவும் இருந்தார்கள். அவர்கள் எந்த தகுதியிலும் குறைந்தவர்கள் அல்லர். எல்லாவற்றிற்கும் மேலாக உனது தாயும் தந்தையும் சகோதரனும் மாபெரும் மன்னனான சிசுபாலனுக்கு உன்னை மனம் செய்விப்பதாக வாக்களித்திருந்தார்கள். அவனும் உன் அழகில் மனதை பறிகொடுத்து உன்மத்தனாய் இருந்தான். உன்னை அவன் மணந்திருந்தால் உனது உண்மையுள்ள சேவகனாக உன் அருகில் எப்போதும் இருந்திருப்பான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து இல்லையா? இந்த விளக்க உரையில நம்ம ருக்மணியினுடைய அழகான ரூபத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அத நம்ம செல்ஃப் எக்ஸ்பிளனேஷன் தான், அதுல எந்த கருத்துமே கிடையாது நமக்கு. அதாவது நாராயணன் லட்சுமியை போல ராதமும் கிருஷ்ணரும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு கிராமிய பானையில இருந்தாங்க, சிம்பிளான வைஃப். அந்த ஒரு நிலைதான் கோலோகத்துல இருக்கிறது. இப்ப ருக்மணியும் கிருஷ்ணரும் இருக்கக்கூடிய துவாரகை மாதிரிதான் மேல இருக்கக்கூடிய வைகுண்டத்துல இருக்கிறது. இந்த ரெண்டு நிலைகளை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இப்போ அவங்களுக்கு நல்ல ஒரு வயது வந்த பையன் இருக்கிறாங்க. இருந்தாலும் ருக்மிணி இவ்வளவு அழகா இருக்கிறத கண்டு அவளை கண்டிப்பா இந்த சேட்டைகள் கண்டிப்பா நம்ம சிறு பிராயத்துல கணவன்மார்கள் செய்யக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? அதே மாதிரிதான் இங்க யாரு கிருஷ்ணரும் கொஞ்சமா சீண்டி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, எஸ் இது உண்மையான நிலைதான். நிறைய பேர் ருக்மணியை திருமணம் செய்து கொள்ளணும்னு நினைச்சாங்க. அவ்வளவு அழகாக இருக்கக்கூடியவங்க அந்த லட்சுமி தாயாருடைய சுரூபம். அதனால சிசுபாலன் இல்லையா? சிசுபாலன் யாரு? இவருடைய கசின் இல்லையா? அவரும் அதாவது அவன் எவ்வளவு அதாவது ருக்மணி மீது அன்பு வச்சிருந்தான்னாக்கா ருக்மணி என்ன சொல்லியிருந்தாலுமே அந்த செயலை செய்திருப்பான். அந்த மாதிரி ஒரு நிலையில இருந்தான். ஃபேத்ஃபுல் சர்வெண்ட், யுவர் ஃபேத்ஃபுல் சர்வெண்டா இருந்திருப்பான், உனக்கு பணிவிடை செய்யக்கூடியனா இருந்திருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பிரேம மாதாஜி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சிசுபாலனின் சிறப்புகளை கருத்தில் கொண்டு பார்த்தால் நான் எல்லா வகையிலும் சிறந்தவன் அல்ல. இதை நீ நன்றாக அறிவாய். இருந்தும் சிசுபாலனை ஏற்றுக்கொள்ள நீ மறுத்து அவனை விட தகுதியில் குறைந்தவனான என்னை ஏற்றுக்கொண்டாய். இது எனக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. நீ மிகுந்த அழகி, நிதான குணமுடையவள், உயர் நலன்களை கொண்டவள். எனவே உனக்கு கணவனாகும் தகுதி எனக்கு இல்லை. என்னை நீ ஏற்றுக்கொண்டதற்கான காரணத்தை நான் அறியலாமா? இப்போது நான் உன்னை என் அழகிய மனைவியே என்று அழைக்கும் உரிமையை பெற்றிருக்கிறேன். என்றாலும் உன்னை மணக்க விரும்பிய அரசகுமாரர்களுக்கெல்லாம் நான் தகுதியில் மிகவும் குறைந்தவன் என்பதே என் உண்மை நிலை என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். முதலாவதாக, நான் ஜராசந்தனுக்கு பயந்து நிலத்தில் வாழும் தைரியம் இல்லாமல் கடல் நீருக்கு மத்தியில் இந்த வீட்டை கட்டி கொண்டு வாழ்கிறேன். இதை நீ அறிவாய். இந்த ரகசியத்தை நான் பிறரிடம் கூட கூற தேவையில்லை. ஆனால் நான் அப்படி ஒன்றும் பெரிய தீரன் அல்ல என்பதை நீ அறிய வேண்டும். இந்த இடத்திலும் எனக்கு பாதுகாப்பில்லை. ஏனெனில் இம்மாநிலத்தில் எனக்கு எதிரிகளாக பல மாமன்னர்கள் உள்ளனர். அவர்களுடன் நான் பலவாறாக சண்டையிட்டு அவர்களின் பகையை சம்பாதித்துக் கொண்டு இருக்கிறேன். நான் இப்போது துவாரகையின் சிம்மாசனத்தில் வீற்றிருந்தாலும் இதில் எனக்கு நேரடியான உரிமை இல்லை. இது என் மற்றொரு குறைபாடு. எனது மாமனான கம்சனை கொன்று நான் இந்த ராஜ்யத்தை பெற்றிருக்கிறேன். என்றாலும்
உண்மையில் இது என் பாட்டனாரை சேர வேண்டியது. எனவே எனக்கென ராஜ்யம் எதுவும் கிடையாது. தவிர வாழ்க்கையில் எனக்கென நிலையான குறிக்கோள் எதுவும் இல்லை. நான் விருந்தாவனத்தில் ஒரு ஆயர் குல சிறுவனாக இருந்ததே எல்லாரும் அறிவார்கள். நான் என் வளர்ப்பு தந்தையான நந்த மகாராஜாவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி ஸ்ரீமதி ராதாராணியிடமும் அவளின் தோழியரிடமும் உண்மையாக நடந்து கொள்வேன் என்று மக்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். ஆனால் நான் திடீரென அவர்களை விட்டு விலகி வந்து விட்டேன். ஒரு புகழ்மிக்க அரசனாக நான் ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கென நாடு இல்லாததால் நான் அரசனாக ஆட்சி செய்ய முடியவில்லை. என் வாழ்வின் இறுதி நோக்கம் என்னவாக இருக்கக்கூடும் என்று அறியாமல் மக்கள் திகைக்கிறார்கள். நான் ஒரு இடையனா அல்லது அரசனான நந்த மகாராஜாவின் மகனா அல்லது வசுதேவரின் மகனா என்பதை அறியாமல் அவர்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். எனக்கு வாழ்க்கையில் பிடிப்பில்லாமல் இருப்பதால் மக்கள் என்னை ஒரு நாடோடி என்று எண்ணக்கூடும். எனவே இப்படி ஒரு நாடோடியை நீ உன் கணவனாக தேர்ந்தெடுத்திருப்பது உனக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. இது தவிர நான் நாகரிகமான பழக்க வழக்கங்களை உடையவன் அல்ல. ஒரு மனிதனுக்கு ஒரு மனைவிதான் இருக்க வேண்டும். ஆனால் நான் பல முறை மனம் செய்து எனக்கு 16,000க்கும் மேற்பட்ட மனைவியர் உள்ளனர். அவர்களிடம் நான் நாகரிகமாக நடந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் நான் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவனாகையால் நகர வாழ்வின் சூட்சுமங்களை அறியாதவன். என்னிடம் பிரியம் கொண்டிருக்கும் பெண் இறுதியில் வாழ்நாள் முழுவதும் கண்ணீர் வடித்தபடி இருக்க நேரிடுகிறது என்பது நடைமுறையில் காணப்படும் உண்மை. பிருந்தாவனத்தில் கோபியர்கள் பலர் என்னிடம் பிரியமாய் இருந்தார்கள். இப்போது நான் அவர்களை பிரிந்து வந்து விட்டேன். அவர்கள் என்னை நினைத்து கண்ணீர் விட்டபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் பிருந்தாவனத்தை விட்டு வந்ததிலிருந்து எனது ஆயர் குல நண்பர்களும் கோபியர்களும் ராதாராணியும் என் வளர்ப்பு தந்தையான நந்த மகாராஜாவும் என்னை எண்ணி இடைவிடாது அழுது கொண்டிருப்பதாக அக்ரூரரும் உத்தவரும் என்னிடம் கூறியிருக்கிறார்கள். இப்போது நான் பிருந்தாவனத்தை விட்டு நிரந்தரமாக துவாரகைக்கு வந்து என் ராணியருடன் வாழ்கிறேன். ஆனால் உங்களில் எவருடனும் நான் முறையாக நடந்து கொள்ளவில்லை என்பதை நீ அறிவாய். நான் ஸ்திரமான நடத்தை இல்லாதவன் என்பது உனக்கு தெரியும். நான் நம்பகமான கணவன் அல்ல. என்னிடம் அன்பு கொள்வதால் வாழ்வில் இறுதியில் துக்கப்பட நேரிடும் என்பதே உண்மை நிலை. என் அழகிய அரசகுமாரி, நான் காசு பணம் இல்லாதவன் என்பதையும் நீ அறிவாய். நான் பிறந்தவுடனேயே ஒரு தரித்திரனாக நந்த மகாராஜாவின் இல்லத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு ஒரு இடைச்சிறுவனாக வளர்க்கப்பட்டேன். என் வளர்ப்பு தந்தையிடம் பல்லாயிரக்கணக்கான பசுக்கள் இருந்தாலும் மாதாஜி உடம்பு சிலுக்குது மாதாஜி. நந்த மகாராஜாவின் இல்லத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு ஒரு இடைச்சிறுவனாக வளர்க்கப்பட்டேன். என் வளர்ப்பு தந்தையிடம் பல்லாயிரக்கணக்கான பசுக்கள் இருந்தாலும் அவற்றில் ஒன்று கூட எனக்கு சொந்தமானதாய் இருக்கவில்லை. இங்கும் நான் எதற்கும் உரிமையாளன் அல்ல. எப்போதும் காசு பணம் இல்லாதவனாகவே இருக்கிறேன். என் தரித்திர நிலையை பற்றி கவலைப்படுவதற்கு இல்லை. கடந்த காலத்திலும் நான் ஏதுமற்றவனாகையால் இப்போது என்னிடம் ஒன்றுமில்லாதிருப்பதற்காக நான் ஏன் வருத்த வேண்டும்? ஏன் பக்தர்களும் ஏதுமற்றவர்கள் என்பதையும் நீ கவனித்திருப்பாய். என் பக்தர்களும் ஏதுமற்றவர்கள் என்பதை நீ கவனித்திருப்பாய். அவர்களிடம் உலக ரீதியிலான செல்வம் எதுவும் இல்லை. இவ்வுலக செல்வத்தை மிகுதியாக அடைந்திருப்பவர்கள் என்னிடம் பக்தி செலுத்தி கிருஷ்ண உணர்வில் இருப்பதில் அக்கறை காட்டுவது இல்லை. மாறாக ஒருவன் மிகுந்த ஏழையாகும் போது அவனுக்கு தகுந்த வாய்ப்பு கிடைத்தால் என்னிடம் பிரியம் கொள்ள துவங்குகிறான். செல்வம் காரணமாக கர்வமடைந்திருப்பவர்கள் என் பக்தர்களுடன் பழகும் வாய்ப்பை பெற்றாலும் அதை பயன்படுத்தி என்னை பற்றி எண்ண முற்படுவதில்லை. ஏழைகள் என்னை பற்றி சிந்திப்பார்களே தவிர பணக்காரர்கள் என்னிடம் அக்கறை கொள்வதில்லை. எனவே நீ என்னை தேர்ந்தெடுத்தது அறிவுடைய செயலாக எனக்கு படவில்லை. உன் தாய் தந்தையர் உன்னை அறிவுள்ளவளாக வளர்த்திருப்பதாக தெரிகிறது. இருந்தும் இறுதியில் வாழ்க்கை துணையை தேடிக்கொள்வதில் நீ பெரிய தவறை செய்திருக்கிறாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருங்க பெரிய கருத்துக்கள் இல்லையா? இப்போ சிசுபாலனை பத்தி சொல்றாரு. அவன் உனக்கு
என்னை விட உயர்ந்த கணவன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா உனக்கு என்ன கேட்டாலுமே அவனால செய்திருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்றாரு. சோ நான் வந்து உனக்கு தகுதியான கணவன் கிடையாது. ஏன்னா நீ ரொம்ப அழகா இருக்க, மேலும் வந்து ரொம்பவுமே வந்து அமைதி இல்லையா, அதே மாதிரி பொறுமை, இது எல்லாத்துலயுமே நீ வந்து மேலோங்கிய பண்பு கொண்டிருக்கிற. அப்படி இருக்கும் தாழ்த்தி பொழுது பேசிக்கிறாரு மாதாஜி தன்னை. yes, ஆமா, தாழ்த்தி பேசிக்கிறது இல்ல. உண்மையா அப்படியே அதாவது நடந்து அதாவது இது உத்தவருக்கும் கிருஷ்ணருக்கும் இடையில நடக்கக்கூடிய உரையாடலாம் வந்து 11வது கேண்டோல வரும். அவர் உத்தவ நீதின்னு சொல்லிட்டு நம்ம படிப்போம் அந்த சாப்டர்ல. அப்போ கிருஷ்ணரை பத்தி அவர் சொல்லுவார், நீ சொல்றது ஒண்ணு செய்தது ஒண்ணு கண்ணா அப்படின்னு சொல்லுவார். ஓகே, சோ அதாவது உன்னை என்னால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்லுவார் இல்லையா. பகவான் அவர் வந்து தன்னை தாழ்த்திக்கல, தன்னுடைய அதாவது நாம எல்லாரும் கூட தாழ்த்துற மாதிரி எப்படி பேசுறாரு மாதாஜி. ருக்மிணியோட இது எப்படி இருக்கு, மனோபாவத்தை என்ன உங்கள் மனோ என்ன ஓட்டம், என்ன ஓட்டம் அவங்க என்ன எப்படி நினைக்கிறாங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க என்ன ஆமா. நினைக்கிறாங்க இல்லையா. இப்ப நாம கூட வந்து சில சமயத்துல வந்து நம்முடைய வீக்னஸ் பாயிண்ட வந்து சொல்லுவோம் இல்லையா. இப்ப இதே மாதிரி வீக்னஸ் பாயிண்ட் வந்து யார் சொன்னது, அர்ஜுனர் சொன்னார் இல்லையா. அவனுடைய வீக்னஸ் என்னது, ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே பகவத்கீதையிலே சொல்றாரு, பௌதிகத்தோட இருக்காம. கரெக்ட். அதாவது அவங்களால நான் கொல்லப்படுறதே மேல் அப்படின்னு சொல்லுவான், கண்வ சந்நியாசத்தை பண்றேன்னு சொல்லுவான். சோ தட் இஸ் a வீக் பாயிண்ட் இல்லையா. சோ அப்படின்னா தன்னுடைய வீக்னஸ கூட எதிரிக்கு வந்து தெரியப்படுத்துறான் பாரு, அவன மாதிரி ஒரு தூய்மையான மனம் கொண்டவன் யாருமே கிடையாது இல்லையா. சோ இது பக்தர்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி, இந்த குவாலிட்டி பகவான்கிட்டயும் இருக்கு. மாதாஜி ஒண்ணு சொல்றேன் மாதாஜி, நம்ம தாழ்த்திக்கிற மாதிரி பேசுவோம் மாதாஜி. ஆனா அவங்க எதிரில் இருக்கிறவங்க நம்மளை தாழ்த்தி சொன்னா உடனே நமக்கும் வந்து நம்ம தாழ்த்தி பேசிக்குவோம் நம்மளை பத்தி. ஆனா நம்ம பேசுறோமே, அவங்க பேசுறோம் நமக்கு கோவம் வந்துடும் மாதாஜி. அப்படிதான் அது ஏன்னா அது வந்து டிராமாட்டிக், அது உண்மையிலேயே நம்மள உண்மையான ஒரு பணிவு கிடையாது. ஓகே, உண்மையான பண்பா இருந்தா நாம அதை ஏத்துக்கணும், அவ்வளவுதான். எஸ், அவ்வளவுதான், நீங்க சொன்னது ரைட்டு தான். அவங்க சொல்றதுக்கு முன்னாடி நாமளே சொல்லிட்டோம்னா அவங்க வந்து ஐயோ இவங்க இவ்வளவு புரிஞ்சுட்டு இருக்காங்க, இவங்க இவ்வளவு அனலைஸ் பண்றாங்களா, அவங்க அவ்வளவு நல்லவங்க, ஏன் இவ்வளவு ஃபீல் பண்றாங்கன்னு எதிர்த்தரப்புல இருக்கவங்க ஃபீல் பண்ணுவாங்க. உண்மையிலே நாம நம்முடைய குறைகளை மட்டுமே எண்ணி, நம்முடைய தவறுகளை எண்ணி நாம வந்து அதற்கான அதாவது விடைகளை நாம வந்து காண நேர்ந்தால் அதை விட பக்குவமான மனசு எதுவுமே கிடையாது இந்த பிரபஞ்சத்துல. ஆனா நாம அப்படி அலசி ஆராயறதே கிடையாது, அடுத்தவங்களுடைய குறைகளை மட்டும்தான் நாம அலசி ஆராய்வோம். அதுதான் மனிதனுடைய பண்பே. இங்க வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மா வந்து தன்னுடைய நிலையை பற்றி எடுத்துரைக்கிறார். அவர் இந்த பிரபஞ்சத்துல அவதரிச்சது எப்படி இல்லையா, காலாகிரகத்துல அவதரிச்சார் இல்லையா, மேலும் ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாக வளர்ந்து ஒளிந்து வாழ்ந்து இல்லையா, ஒளிந்து வளர்த்து இந்த திருப்பாவையில வருது இல்லையா, பாட்டு இருக்கு இல்லையா, பாட்டு இருக்கு இல்லையா, மகனாய் வளர்ந்து இல்லையா. சோ தேவகியினுடைய மகனாக தேவகி நந்தனாக பிறந்து யசோத நந்தனாக வளர்ந்தார் இல்லையா. சோ அது எல்லாமே வந்து அதாவது வளர்றதுக்கு கூட ஒரு இடம் இல்லாம, சோ அப்படி நம்ம அதனுடைய ஆழ்ந்த கருத்தை நம்ம பார்க்கும்பொழுது பகவான் எப்பவுமே வந்து நாம எல்லாருமே நம்முடைய கஷ்டங்களை மட்டும்தான் நினைப்போம். கடவுளுக்கு கண்ணிலேயே எனக்கு ஏன் இந்த அனுகிரகம் பண்ணல அப்படிலாம் நம்ம நினைச்சுட்டே இருப்போம் இல்லையா. ஆனா உண்மையிலே அவர் அவதாரம் எடுக்கும் பொழுது அவரும் வந்து அநேக சங்கடங்கள் மனிதனை போல வந்து சங்கடங்கள்ல வந்து உழல்வார். பேசிக்கலி அவர் அவ்வளவு தைரியசாலி கிடையாதுன்னு சொல்லிட்டு நினைப்பாங்க இல்லையா. சோ ஆனா அது ஒரு புறம் வந்து தைரியசாலி கிடையாதுன்னு சொல்றது வந்து ஒரு பக்கம்தான். அது வந்து இந்த பௌதீக கண்கள்ல இருந்து பார்க்கும்பொழுது இவை அத்தனையுமே ரைட்டு. அவர் கொடுத்திருக்கக்கூடிய விஷன் எல்லாமே வந்து பௌதிக நோக்கத்தை கொண்டு இருக்கிறவங்க எல்லாருமே எஸ், இவருக்கு ஒரு மனைவி பத்தல, 16,108 மனைவி மாறா இல்லையா. அதே மாதிரி ஜராசந்தனை வந்து பீமனையும் நான் அர்ஜுனனையும் வச்சு பீமனுடைய மல்யுத்த போரை வச்சுதான் வந்து கொன்னாரு. தைரியமா இருந்தா வந்து ஜராசந்தனை வந்து நேருக்கு நேர் நின்று மல்யுத்தம் பண்ணி கொண்டு இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பிறந்த உடனே வந்து வேற இடத்துக்கு எடுத்து செல்லப்பட்டாரு இல்லையா, கம்சனால வந்து கொல்லப்படுவோம்னு சொல்லிட்டு. சோ இந்த பயம் இதெல்லாமே வந்து எதற்கு சொல்லப்பட்டிருக்குனாக்கா தட் இஸ் நம்ம நேரடியாக பார்க்கும் பொழுது அந்த அந்த உணர்வு என்பது நமக்கு தெரிய வரும். ஆனா அது எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. அந்த உண்மையான தாத்பரியத்தை அவர் எங்கேயுமே எடுத்துரைக்கல. இஸ் கீப்பிங் த சட்டில்னஸ் இன் ஹிம் ஒன்லி இல்லையா. அது ரகசியம், அது வந்து சூக்ஷ்ம நிலையில உள்ளுக்குள்ளவே இருக்கு.
ஸ்தூலமா வெளியில தெரியறத மட்டும் அவர் இந்த இடத்துல வெளியில சொல்றார். அதுதான் நாம தெரிஞ்சுக்கணும். அவர் எதையுமே அந்த இடத்துல வேணும்ட்டு சொல்லல. ஆனா இப்ப ஏதாவது கொஞ்சம் இழுக்கணும் இல்லையா, அவங்கள வந்து சீண்டி பார்க்கணும்னு நினைக்கிறார். அதுக்காக அவர் இவ்வாறெல்லாம் பேசுறார். ஏன்னா நான்கு புறமும் பாத்தீங்கன்னாக்கா மக்கள் பௌதீகவாதிகளா இருக்கிறவங்க வந்து பகவானை இந்த மாதிரிதான் பேசுவாங்க. இருக்கிற உண்மை இதுதான். சோ இல்லையா, நான் அவருக்கே அவ்வளவு மனைவி, அவரை நாம் எப்படி பின்பற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஏன்னா எனக்கு என்ன ஒரு மனைவி தானே அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியா ஜராசந்தனை பார்த்து நானு ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலே ஜராசந்தன் யாரால வதைக்கப்படணுமோ அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதே மாதிரிதான் முச்சுக்குண்டன் கிட்டதான் வந்து அந்த காளியவான் மரணிக்கணும்ன்றது வந்து விதி இல்லையா. முச்சுக்குண்டனை பார்த்து கூட வந்து அவர் ஓடி ஓடி அந்த குகைக்குள்ள போனார். உண்மையிலே அவர் பயந்து போனாரா? இல்லையே. அதே ஜாம்பவான் கூட வந்து அதாவது மோர் தென் எ மந்த் இல்லையா, ஒரு திங்களுக்கு மேல வந்து சண்டை போட்டார் ஜாம்பவான் கிட்ட இல்லையா. சோ அந்த அது என்னது அந்த மணி, சாமந்தக மணிக்கோசரம் வந்து சண்டை போட்டார் இல்லையா. அவரால் சண்டை போட முடியும். சோ ஜாம்பவான் மிகவும் வலிமையானவன். அவன் வந்து கண்டினியூஸா அவனோட போர் புரிய அளவுக்கு பகவானுக்கு வந்து சக்தி இருக்குதுன்னா அவர் வந்து கவர்டு கிடையாது. ஆனா இந்த விஷன் எல்லாம் யாருடைய பார்வையில, பௌதீக கண்ணோட்டத்துல பார்க்கக்கூடியவங்களுடைய பார்வையில தான். இங்க எனக்குன்னு எதுவுமே கிடையாது, என்னுடைய மாமனை கொண்டுட்டு எனக்கு இந்த இது வந்தது, இதுவும் என்னுடைய பாட்டனாருக்கு, இது எனக்குன்னு உரிமை கிடையாது அப்படின்னா தனக்கென்று எதுவும் கிடையாது அப்படிங்கிறது வந்து இந்த பௌதீகத்தோட அவர் எதையுமே அவர் வந்து சம்பந்தப்படுத்திக்கல. சோ அனைத்தையுமே தாமரை இலை மேல இருக்கக்கூடிய நீர்த்துளி போல அவர் எல்லாவற்றையுமே உபயோகப்படுத்தி எல்லாமே வந்து அவர் என்ன செய்யணும்னு நினைச்சாரோ அவருடைய பிளான் படி எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணிட்டார். ஓகே, இதுதான் இதுல உண்மையான தாத்பரியம். ஆனா இந்த இடத்துல வெளிப்புறமா சொல்லும் பொழுது எல்லாமே வந்து மேலோட்டமா இல்லையா. விருந்தாவனத்துல இருக்கக்கூடிய ராதாராணி மற்றும் அந்த கோபியர்கள் எல்லாமே ஏமாத்திட்டு வந்துட்டாரு. சிசுபாலன் அப்படித்தானே சொல்லுவான் இல்லையா. சோ ராதைக்கு வந்து என் மோசம் பண்ண அப்படிலாம் சொல்லுவான். ஆனா உண்மையிலே ராதாராணி வந்து பகவானோட சேரக்கூடிய அந்த பிராப்தமே இந்த அவதாரத்துல கிடையாது. ஒரு சாபத்தினால்தான் அவங்க கீழே வருவாங்க இல்லையா. சோ அந்த ஒரு நிலை. சோ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். கண்ணை மூடிட்டு தான் இருப்பாங்க. அதுக்குதான் நம்ம ஃபர்ஸ்ட் போக போறோம். பர்சானாலதான் போக போறோம். ஃபர்ஸ்ட் இந்த விருந்தாவன யாத்திரை போறது பர்சானா தான். சோ அங்க ராதை அவதரித்தது. அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் வந்து தொடும்போதுதான் அவங்க கண்ணையே திறப்பாங்க. அது வரைக்கும் கண்ணே திறக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்க சொல்லிட்டு வருவாங்க, முதல்ல நான் உன்னதான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு. சோ ராதை வேற யாரும் கிடையாது, அது சுயம் பகவானே இல்லையா, அவருடைய இது அந்தரங்க சக்தி இல்லையா. சோ இப்படி இந்த இடத்துல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது எல்லாமே பௌதீகத்துல இருந்து பார்க்கக்கூடிய கண்ணோட்டம். ஆனா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாமே இருக்கிறது. ஆனா அதெல்லாம் அந்த ஞானம் பகவானை பற்றி புரிந்தவர்களுக்கு அதெல்லாம் புரிய வரும். சாதாரண இவர் வந்து ஒரு ஆயர்குல சிறுவனாக வளர்ந்தார். சோ நந்த மகாராஜாவுக்கு வந்து 9 லட்சம் பசுமாடுகள் இருந்தது. ஆனா எனக்கு ஒரு பசுமாடு கூட நான் ஓனர் கிடையாது. அவர் இருந்தா அடுத்து நந்த மகாராஜுக்கு அப்புறம் அவருக்கு தானே வரப்போகுது இல்லையா. சோ இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. சோ இதெல்லாம் யோசிக்கணும். சோ இந்த மாதிரி அவர் தன்னை வந்து ஏன் அந்த அளவுக்கு தாழ்த்தி சொல்றாருன்னா அவர்கிட்ட எந்த ஒரு பாசிட்டிவ் குவாலிட்டியுமே இல்லைன்றத வந்து அவர் வந்து தன்னுடைய அதாவது மற்றவங்களுடைய பௌதிக பார்வையில இருந்து மற்றவங்களுடைய கண்ணில இருந்து நோக்கும் பொழுது இவை அத்தனையும் உண்மைதான் இல்லையா. ஆனால் எல்லாவற்றுக்குமே வந்து காரணங்கள், ஏன்னா அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் அவர் தான். அதனால வந்து சோ இது எல்லாமே நம்ம பாக்குறோம். அக்ரூரர், உத்தவர் இவங்க எல்லாருமே வந்து சொல்றாங்க நந்த மகாராஜா அங்க இருக்கக்கூடிய கோபியர்கள் எல்லாமே பிரிவினையில. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய கோபியர்கள் ராதாராணி எல்லாம் விட்டு எப்பயுமே பிரிய மாட்டேன்னு கொடுத்திருப்பாரு, வாக்கு கொடுத்திருப்பாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் போகவே இல்லை அப்படின்றது வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. என்கிட்ட ஒரே ஒரு பைசா கூட கிடையாது, இது எல்லாமே என்னுடைய பாட்டனார்து இல்லையா. சோ இப்படி ஏதுமற்றவனை வந்து நீ எப்படி வந்து திருமணம் செய்து கொண்டாய். சோ யுவர் செலெக்ஷன், நீ பண்ண இந்த நான் கண்ணனை தான் திருமணம் பண்ணிப்பேன் அப்படின்னு நினைச்சப்பாரு, அதுல ஏதோ ஒரு குளறுபடி இருக்கு, நீ தவறான ஒரு டிசிஷன் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நிலையை பற்றி ரொம்பவுமே வந்து அதாவது ஒரு பக்க கண்ணோட்டத்துல இருந்து எடுத்துரைக்கும் பொழுது இப்போ ருக்மணி தாயார் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கறத பத்தி பாக்குறோம். ஜெயந்தி மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆனாலும் இப்போது ஒன்றும் கெட்டு போகவில்லை. செல்வத்திலும் பாரம்பரியத்திலும் அழகிலும் கல்வியிலும் எல்லா தகுதிகளிலும் உனக்கிணையான ஒரு கணவனை தேடிக்கொள்ளும் உரிமையை நான் உனக்கு அளிக்கிறேன். நீ செய்துள்ள தவறை இப்போது திருத்திக் கொள்ளலாம். வளமிக்க வாழ்வை உனக்கு நீ அமைத்துக் கொள்ளலாம்.
பொதுவாக யாரும் தன்னை விட உயர்ந்தவர்கள் அல்லது தாழ்ந்தவர்களுடன் மன உறவு ஏற்படுத்தி கொள்வதில்லை. விதர்ப்ப நாட்டரசனின் அருமை மகளே, உன் திருமணத்தை பற்றி நீ விவேகத்துடன் எண்ணி பார்க்காததால் என்னை கணவனாக தேர்ந்தெடுக்கும் தவறை செய்து விட்டாய். நான் மிக உயர்ந்தவன் என்றெல்லாம் நீ கேள்விப்பட்டது தவறு. உண்மையில் நான் ஒரு தரித்திரன். என்னையும் உன் உண்மை நிலையையும் நேரில் காணாமல் என்னை பற்றி கேள்விப்பட்டதன் அடிப்படையில் என்னை கணவனாக வருந்து விட்டாய். அவ்வாறு நீ செய்தது சரியல்ல. எனவே இப்போதாவது காலம் தாழ்த்தாமல் உன் நிலையை நீ திருத்திக் கொள்வது நல்லது. இதுவே நான் உனக்கு வழங்கும் ஆலோசனை. புகழ்மிக்க சத்திரிய குல அரசகுமார்களில் ஒருவரை தேர்ந்தெடுத்து மனம் புரிந்து கொண்டு என்னை நீ நிராகரித்து விடலாம். வயது வந்த பல பிள்ளைகளுக்கு தாயாயிருந்த நிலையில் ருக்மணி தம்மை விவாகரத்து செய்து கொள்ளலாம் என்று கிருஷ்ணர் ஆலோசனை வழங்கினார். இந்த ஆலோசனையை ருக்மணி எதிர்பார்த்திருக்க மாட்டாள். ஏனெனில் வேத பண்பாட்டின்படி விவகாரத்தின் மூலம் கணவனும் மனைவியும் பிரிவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. அதுவும் மனமான பல மகன்களை அடைந்து வயது முதிர்ந்த நிலையிலிருந்த ருக்மணிக்கு அது சாத்தியமில்லை. கிருஷ்ணரின் ஆலோசனை ருக்மணிக்கு பைத்தியக்காரத்தனமாகப்பட்டது. அவர் அப்படியெல்லாம் பேசியது அவளுக்கு ஆச்சரியத்தை அளித்தது. எளிய சுபாவமுள்ள அவர் கிருஷ்ணரை விட்டு பிரிய நேரிடுமோ என்று எண்ணி மிகுந்த கவலைக்குள்ளானாள். கிருஷ்ணர் மேலும் கூறினார், உன் மறுவாழ்வுக்கு உன்னை நீ தயார் செய்து கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா? எனவே இந்த வாழ்விலும் மறுவாழ்விலும் உனக்கு உதவக்கூடிய ஒருவரை நீ தேர்ந்தெடுத்துக்கொள். ஏனெனில் நான் உனக்கு எவ்வகையிலும் உதவக்கூடியவன் அல்ல. அன்புள்ள அரசகுமாரியே, சிசுபாலன், சால்வன், ஜராசந்தன், தந்தவக்திரன், உன் மூத்த சகோதரனான ருக்மி உட்பட எல்லா அரசர்களும் அரசகுமார்களும் எனக்கு எதிரிகள் என்பதை நீ அறிவாய். அவர்கள் தங்கள் உள்ளத்தில் அடித்தளத்திலிருந்து என்னை வெறுக்கிறார்கள். உலக உடைமைகளை மிகுதியாக பெற்றிருந்ததால் கர்வமடைந்திருந்த இவர்கள் எல்லோரையும் துச்சமாக கருதினார்கள். அவர்களுக்கு பாடம் கற்பிப்பதற்காக முன் விருப்பப்படி நான் உன்னை கடத்தி வந்தேன். மற்றபடி திருமணத்திற்கு முன்பே நீ என்னை காதலித்திருந்தாலும் உண்மையில் உன்னிடம் எனக்கு காதல் எதுவும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. வெரி நைஸ், வெரி நைஸ். சோ அதாவது அத்தனை பேருடைய விரோதத்தை சம்பாதிச்சாச்சு. சோ திருமணம், என்னையே நீ திருமணம் செய்து கொள்ளணும்னு நினைக்கிற. ஆனா ருக்மணிக்கு வயது ஆகியிருக்கிறது இல்லையா? ஒவ்வொரு ராணி மூலியமா 10 பிள்ளைகள் இல்லையா? சோ அப்போ 16,108 மனைவிமார்கள் இன்டூ 10, அத்தனை பிள்ளைகள் கிருஷ்ணருக்கு இல்லையா? சோ அவ்வளவு வயது முதிர்ந்த அந்த நிலையில கிருஷ்ணர் எதுக்கு இவ்வளவு பேசுறார் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு அதாவது மனசுல ஒரு பயம், அந்த ஆங்ஸைட்டின்னா அந்த ஃபியர், இது வருது. ஏன் இப்படி பேசுறாரு, எங்க அவரை விட்டு நாம நீங்கிடுவோமோன்னு அந்த ஒரு உணர்வு அவருக்கு வருது. மேலும் அவர் தொடர்கின்றார். சோ இவ்வளவு அழகா இருக்க நீ இவங்க எல்லாருமே உன்னை திருமணம் செய்துக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா நீ என்னையே திருமணம் செய்து கொள்ளும், என் மீது அன்பு கொண்டதாலதான் நான் உன்னை கவர்ந்துட்டு வந்தேன் அப்படின்ட்டு சொல்றாரு. எனக்கு உன் மீது காதல் எல்லாம் எதுவுமே கிடையாது. காதல் எல்லாம் மத்தாஜி கடத்திட்டு வர்றாரு மத்தாஜி. அப்படின்னா புல்லிங் டவுன் ஹர் லெக்ஸ் இல்லையா? கால் எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரிதான். சித்ரலேகா மாதாஜி வாசிக்கிறீங்களா? மாதாஜி வயசான உடனே சொல்றாரா அது மாதிரி? நான் ஏற்கனவே விவரமாக கூறியது போல் குடும்ப வாழ்விலோ கணவன் மனைவி காதல் உறவிலோ எனக்கு அவ்வளவாக அக்கறை எதுவும் இல்லை. குடும்ப வாழ்வு, மனைவி, குழந்தைகள், செல்வம் இவற்றில் எனக்கு பற்றுதல் இல்லை. இது என் இயல்பு. என் பக்தர்களைப் போல் நானும் இவற்றை பற்றி எண்ணுவது இல்லை. ஆத்ம உணர்வு மட்டுமே எனக்கு பிடித்தமானது. எனவே எனக்கு இன்பம் தருவது இந்த குடும்ப வாழ்வல்ல. இவ்வாறு கூறிக்கொண்டு வந்த கிருஷ்ணர் பரமாத்மா திடீரென்று பேசுவதை நிறுத்தினார். கிருஷ்ணர் தம் நேரம் முழுவதையும் அநேகமாக ருக்மணியுடன் இருப்பதில் செலவிட்டதால் ருக்மணி தன் நல்ல அதிர்ஷ்டத்தை எண்ணி சிறிது கருவமுற்றிருந்தாள் என்று மகா பண்டிதரான சுகதேவ கோஸ்வாமி குறிப்பிடுகிறார். ஆனால் தன் பக்தர்கள் யாரும் கர்வம் கொள்வதை கிருஷ்ணர் விரும்புவதில்லை. ஒரு பக்தன் அவ்வாறு நடந்தால் கிருஷ்ணர் ஏதாவது உபாயத்தை கையாண்டு அவனின் கர்வத்தை அடக்குகிறார்.
ருக்மிணி விஷயத்திலும் அவளால் சகித்துக் கொள்ள முடியாத பல கருத்துக்களை அவர் கூறினார். இதனால் தன் உயர்நிலையை பற்றி கர்வம் கொண்டிருந்த ருக்மிணி எந்த நேரமும் கிருஷ்ணர் தன்னை விட்டு பிரிய நேரிடலாம் என்பதை உணரலானாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ். இன்னொரு paragraph படிங்க. தன் கணவன் ஒரு சாதாரண மானுடன் அல்ல என்பதை ருக்மிணி அறிந்திருந்தாள். அவர் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள், பூவிலத்திற்கும் அதிபதியானவர். இதற்கு முன்பு கிருஷ்ணர் இவ்வளவு கடுமையாக அவளிடம் பேசியதில்லை. ஆகையால் பகவான் தன்னை விட்டு பிரியக்கூடும் என்ற அச்சம் அவளுக்கு ஏற்பட்டது. பிரிவு ஏற்படலாம் என்ற எண்ணத்தில் அவள் குழப்பமடைந்தாள். அவளின் இதயம் துடிக்கலாயிற்று. அவருக்கு எவ்வித பதிலும் கூறாமல் துக்க சாகரத்தில் மூழ்கியவளாய் அழத் தொடங்கினாள். மௌனமாக கால் நகத்தை தரையில் கீறியவளாய் சிவந்த கண்களில் நீர் சொரிந்து கண்ணன் மையை கரைக்க வழிந்த கண்ணீர் அவள் மார்பில் பூசியிருந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் நனைத்தது. கவலை மிதியால் அவளுக்கு தொண்டை அடைத்தது. எதுவும் பேச முடியாமல் தலையை குனிந்தபடி கம்பம் போல் நின்றிருந்தாள். மிகுதியான அச்சத்தாலும் ஆற்றாமையாலும் அவள் உடல் நலிவுற்றதால் அவளின் கை வளையல்கள் கழன்று விழுந்தன. கிருஷ்ணரின் சேவையில் அவள் கையில் பிடித்திருந்த சாம்பரம் நழுவி கீழே விழுந்தது. அவள் மனநிலை தடுமாறி நினைவிழந்து சிகையலங்காரம் சிதற புயலில் அழிபட்ட வாழை மடம் போல் தரையில் விழுந்தாள். கிருஷ்ணர் பேசியதை ருக்மிணி விளையாட்டாக எடுத்துக் கொள்ளாமல் அவர் உண்மையாகவே அவ்வாறு பேசினார் என்று கருதியதால் அவளுக்கு அந்நிலை ஏற்பட்டது என்பதை அவர் உணர்ந்தார். அவர் உண்மையிலேயே தன்னை விட்டு பிரிந்து விடுவாரோ என்று அவள் அஞ்சியதால் தன் நினைவிழந்தாள். தன் பக்தரிடம் எப்போதும் பரிவு காட்டும் பகவான் கிருஷ்ணரின் உள்ளம் அவளின் நிலையை கண்டதும் இலகியது. அவளின் பால் அவருக்கு கருணை பிறந்தது. கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் இடையேயான உறவு லட்சுமி நாராயண உறவாகும். எனவே அவர் உடனே 4 கைகளுடைய நாராயண உருவில் ருக்மிணியின் முன் தோன்றி தம் குளுமையான கரங்களை அவளின் தலையில் மேல் வைத்து கலைந்திருந்த கேசத்தை வருடி சரி செய்தார். அணைந்திருந்த அவளின் மார்பை தன் கையால் குறைத்தார். அவளின் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு அவளை மார்புற தழுவினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். சோ இந்த இடத்துல ருக்மிணி வந்து இருக்கக்கூடிய மகாராணிகளிலே சீஃப் இல்லையா, அவங்கதான் ஃபர்ஸ்ட் முதல்ல திருமணம் பண்ணதே அவர் தான். மேலும் வந்து லக்ஷ்மியினுடைய அம்சத்தை கொண்டவர் அவர். சோ நாராயண லட்சுமி யாருன்னா கிருஷ்ணரும் ருக்மணியும் என்று சொல்வார்கள். எப்பவுமே நல்ல ஆப்புலண்டா இருப்பாங்க இல்லையா, அதாவது நல்ல வைபவங்களோடு இருக்கக்கூடியவங்க அவங்க. சோ அவங்களுடைய பக்தி, சிம்பிளிசிட்டி, பொறுமை, இது எல்லாமே வந்து சத்யபாமாவுக்கு எப்பவுமே ஒரு காம்படிஷன். சத்யபாமா வந்து எப்பவுமே அவங்க வந்து காம்படிஷன் இவங்களோட. சோ அவங்களுக்கும் நிறைய அன்பு, பகவானிடத்துல நிறைய அன்பு அவங்களுக்கு. ஆனா ருக்மணி இடத்துல இருக்கக்கூடிய அந்த அவங்க கொஞ்சம் எதுவுமே ஃபாஸ்ட். அவங்களுடைய யாருடைய பாவத்தை கொண்டு வந்தாங்க அவங்க, ஐ திங்க் யாருடைய இன்கார்னேஷன் கூட அவங்க அவ்வளவு ஃபாஸ்டா அவங்க லக்ஷ்மி வந்து இவங்க யார் சொல்லுங்க? லலிதா இல்ல அவங்க ஒருத்தர் அந்த சுபாவத்தை கொண்டு இருக்கக்கூடிய, எனக்கு ஞாபகம் வரல டக்குன்னு. சேம் அதே மாதிரியான நிலை மனபாவம் கொண்டவர். சோ அதனால அவங்க அந்த ஆத்திரமா செய்யக்கூடிய அந்த பண்பு கொண்டவர்கள். சோ அதனால எப்பவுமே அந்த கம்பேரிஷன், கிருஷ்ணர் மீது அளவிட முடியாத அன்பு, அவங்களும் அதே மாதிரிதான். சத்யபாமாவும் வந்து மிக மிக, அதாவது பிடிச்ச துர்கையும் கிடையாது. எனக்கு கேட்டது ஞாபகம், எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. ஓகே, வரும் ஞாபகம் வரும்போது நான் சொல்றேன். சோ இவ்வாறு இருக்க, அப்போ இருக்கிறதுலே உங்களுக்கு அந்த துலாபாரம் கதை கூட உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா. சோ அதனால ருக்மணியினுடைய பக்தி வந்து எப்பவுமே பக்தி கொண்ட அன்பு ருக்மணிக்கு. இங்கே வந்து பிரேமை யாருடையது? சத்யபாமா அது வந்து பிரேமை. ஆனா இந்த இடத்துல ருக்மணி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பக்தியும் அன்பும் கலந்து இருப்பவர். சோ அந்த ஒரு துளசியிலேயே வந்து தன்னுடைய பக்தி வந்து வெளிப்பட்டதுனால அவங்களுக்கு அந்த தன்னுடைய இது வந்து அதிகமா இருக்குன்றது வந்து அவங்க நினைச்சுக்கிறாங்க. சோ நாம இதை வந்து எப்பவுமே நம்முடைய தவறு இதுன்றது வந்து நாம தான் அடுத்தவங்க சொல்லி நினைக்க மாட்டோம் இல்லையா. சோ அவங்க வந்து இதுதான் நம்ம தவறு இழைத்திட்டோமோ அப்படின்னு நினைச்சிட்டு, அதனாலதான் நம்மளை விட்டு இவர் போயிடுவாரோன்னு நினைச்சு அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பயந்து போயிடுறாங்க. அவங்க கையில இருக்கக்கூடிய வளையல் விழுந்துருது. அப்படியே அவங்க வந்து தொண்டை அடைச்சு கையில இருந்த அந்த தாமரமும் கீழே விழுந்து அப்படியே மயங்கி விழுந்து விடுகிறார்கள். சோ இப்படி இந்த சுச்சுவேஷனை பார்த்த உடனே கிருஷ்ணர் வந்து 4 கைகளுடைய ரூபம் கொண்ட நாராயணராக அவர் முன்னாடி தோன்றி இல்லையா, அவங்கள தலை மீது வருடுகின்றார். சோ அவரை மார்போட தழுவி கொள்கிறார். அப்படின்னா ருக்மணியினுடைய அன்பு எவ்வளவு உண்மையானது என்பதை வந்து அவரால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. ஸோ ஷீ இஸ் நாட் ஏபிள் டு எக்ஸ்பிரஸ் இல்லையா. ஸோ நாம கூட அன்பு மிகுந்தவங்க நம்மளை விட்டு எங்கேயாவது போறாங்கன்னா
ஒரு தூரமான ஒரு ஊருக்கு போனா கூட நம்மளால சகித்துக்க முடியாது இல்லையா? ஆனா இந்த இடத்துல தன்னுடைய நிலை வந்து பௌதீக கண்ணோட்டத்துல எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு தன் மீது என்னெல்லாம் பொதுவா இருக்கக்கூடிய இந்த பௌதீக பண்பாளர்கள்லாம் என்ன மாதிரி நினைக்கிறாங்க, அதை கொண்டு அதை எக்ஸ்பிரஸ் பண்ணப்போ அவளை உயர்வாகவும் தன்னை தாழ்த்தியும் அவர் வந்து பார்க்கும் பொழுது அவர் ரொம்பவுமே வந்து மன வருத்தப்படுகிறாள் இல்லையா? சோ எங்க தன்னை விட்டுட்டு போயிடுவாங்க. நான் இன்றைக்கு